அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஏர்போர்ட்டில் ஒரு ஏரோப்ளேன் லேண்ட் ஆனது. ஏரோப்ளேன் லேண்ட் ஆனதும் அதை க்ளீன் பண்ணுறதுக்காக க்ளீனிங் சர்வீஸ்லேருந்து க்ளீனர் வந்தாருங்க. அந்த க்ளீனர் ஏரோப்ளேனை க்ளீன் பண்ணினே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த ஏரோப்ளேனில் அவருக்கு ஒரு புத்தகம் ஒன்று கிடைக்குதுங்க. அந்த புத்தகத்துடைய ஹெட்டிங் தலைப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஹவு டு ஃப்ளை அன் ஏரோப்ளேன் ஃபார் பிகினர்ஸ் வால்யூம் 1 அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்துக்கு மேலே இருந்துச்சுங்க. அந்த க்ளீனருக்கு பார்த்தீங்கன்னா, என்னைக்குனா ஒரு நாள் ஏரோப்ளேனை தானே இயக்கி கொண்டு போகணுன்னு சொல்லிட்டு ஆசைங்க. அதனால் அந்த புத்தகத்தை எடுத்து படிக்கலாம். அது மூலயமா நம்ம ஏரோப்ளேனை இயக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாருங்க. அதனுடைய முதல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா, டு ஸ்டார்ட் த என்ஜின் ப்ரெஸ் க்ரீன் பட்டன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதுங்க. அந்த க்ளீனரும் க்ரீன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறாருங்க. அவர் க்ரீன் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணதும் ஏரோப்ளேனுடைய என்ஜின் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. கிளீனர் புத்தகத்துடைய அடுத்த பக்கத்தை படிக்க ஆரம்பிக்கிறாருங்க. அந்த பக்கத்தில் டு மூவ் த ஏரோப்ளேன் ப்ரெஸ் ப்ளூ பட்டன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதுங்க. கிளீனரும் ப்ளூ கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறாருங்க. ப்ரெஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஏரோப்ளேன் வேகமாக மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சுங்க. அந்த ஏரோப்ளேன் நகர ஆரம்பித்ததும் நம்ம கிளீனர் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டாருங்க. மகிழ்ச்சி ஆகிட்டு புத்தகத்தினுடைய அடுத்தடுத்த பக்கங்களை படிக்க ஆரம்பித்தாருங்க. அந்த பக்கத்தில் டு டேக் ஆஃப் த ஏரோப்ளேன் ப்ரெஸ் ரெட் பட்டன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சுங்க. நம்ம கிளீனரும் ரெட் பட்டனை ப்ரெஸ் பண்ணாருங்க. அந்த கிளீனர் ரெட் பட்டனை ப்ரெஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஏரோப்ளேன் வானத்தில் உயர பறக்க ஆரம்பிச்சதுங்க. ஆரம்பித்ததும் நம்ம கிளீனருக்கு சந்தோஷம் தாங்கவே முடியலைங்க. அவர் தன்னுடைய ஆசையெல்லாம் நிறைவேறிச்சு. நாம் ரொம்ப 15,000 அடி உயரத்தில் நாம் பறந்துன்னு இருக்கிறோம். நாம் இப்போ என்ன பண்ணலாம், ஏரோப்ளேனை தரையிறக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புத்தகத்தினுடைய அடுத்த பக்கத்தை படிக்க ஆரம்பித்தாருங்க. தொடர்ந்து படிக்க ஆரம்பிச்சிருந்துமே அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்து கொண்டு இருந்ததுங்க. ஏன்னா அந்த பக்கத்தில் என்ன எழுதிருந்துச்சின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டு லேர்ன் ஹவு டு லேர்ன் த ஏரோப்ளேன் பை வால்யூம் 2 ஆஃப் திஸ் புக் இன் த நியரஸ்ட் ஷாப் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சுங்க. இது கிளீனருக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சுங்க. இந்த கதையை படிக்கும்போது நமக்கு ஒரு பழமொழி ஞாபகத்துக்கு வருதுங்க. நிறைகுடம் தழும்பாது குறைகுடம் கூத்தாடும் என்று சொல்வார்கள். அதுபோல அரைகுறை அறிவு ஆபத்தானது மட்டுமல்ல, அழிவை தரும். நன்றி.